Hello guys, in this video, we have a combo beyblade created. If you have a comment in the comment, we will create a combo beyblade and the combo beyblade in the video. So, that's what parts are parts. So, what's the comment? First, we have a pro asking at more than 8 video, bro. Okay, bro. Send the combination of saviour valtryek layer. So, saviour valtryek, guys. That's the ultimate valtryek core. So ultimate valtryek eduthirukom idha mele irukadhan core apparama achilles oda driver so achilles beyblade nam vechirukom idoda driver eduthiralam but bro ivula theriva sonna ungalku disk edha poda seri udu edha onna potu uttruvom ana send nu ketirukingle ekkitu send pandrathu I mean video send panna solli paarvala so indha video la namma comment panna mari andha or combo beyblade create panna porom so vaara vaara or combo beyblade create pannuvom guys indha video kile neenga comment pannirunga adhila irundhu or comment choose panni namma adutha vaara or beyblade create panna aarambichiralam vithyasamana beyblade a irundhuchina kandipa na pannuven so video ku la poirala dialogue solittu let it trip so namma ipo over part la eduthiruvom first saviour valtryek oda layer and core edukanumla Ultimate valtryek kuda core. That's metal wing. So core and metal wing eduthukom guys. Idha apdiye potruvom. So idha vandu rendu mode irukku laya high mode irukku low mode irukku abingiradhaala nama rendu mode laye sanda potu paapom. Enna po maatigudhu. Okay, fit aayiruchu guys. So adutha edukka poradhu driver. Driver is Achilles oda driver extend pannikalam the driver so disk edha polna Achilles oda disk set aavadhu sathiyama so disk pathina nam ultimate valtryek oda disk e poduvom ena vera option illa ena idu correct ah dhaan sir comment pannirukanga pola ena indha disk idhukku suit aavadhunga adhe maari saviour valtryek oda disk um driver um one attach pannirupanga so adha nammala maata mudiyadhu so irukka ore or option namakitta irukka indha ultimate valtryek oda disk dhaan so idhe fix panniruvom apparama driver ah fix pannidalam so guys இது இப்ப பேலன்ஸ் டைப் பேப்ளேடா சண்டை போட போகுது அட்டாக்கும் லேயர் பாத்தீங்கன்னா அட்டாக்கு கீழே இருக்க பெர்ஃபார்மன்ஸ் டைப் பாத்தீங்கன்னா பேலன்ஸ் பாத்துருவோம் எந்த அளவுக்கு வர்த்தா இருக்குது இந்த காம்போ அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லான்ச் பண்ணிடலாம் நம்ம டெஸ்டிங்லாம் கிடையாது டைரெக்டாக களத்தில் சண்டை தான் ஸோ எந்தெந்த பேப்ளேட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ரஃபேல் எடுப்போம் இம்பீரியல் டிராகன் எடுப்போம் அதுக்கப்புறமா ரிவை ஃபினிக்ஸு அண்டு ஏசசுரா ஒரு லெஃப்ட் சைடில் சுற்றுற பேப்ளேட் வேணுமே ஆ விசா டாப்னீர் எடுக்கலாம் கைஸ் ஸோ கைஸ் 5 பேப்ளேட் எடுத்திருக்கோம் அதில் ஒன்று லெஃப்ட் சைடில் சுற்றுறது இந்த 5 பேப்ளேடு கூடையும் நம்ம இந்த காம்போ வச்சு சண்டை போட போகிறோம் உண்மையில் நல்லா இருங்க காம்போ நல்லா இருக்குது பட் அந்தளவுக்கு பவர் ஆகிருக்குதான்னு பார்ப்போம் பட் பேலன்ஸ் டிப் இருக்குனால கொஞ்சம் நல்லாவே பேலன்ஸோட சண்டை போடுவோம் ஸ்டெமினாவும் இருக்குன்னு நம்புவோம் ஸோ லான்ச் பண்ணிடலாம் கைஸ் லான்ச்சர் எடுத்தாச்சு 3 2 1 நெத்தியடி சொல்லி அடி பார்த்தியடி ஃபஸ்ட்டு ரிவைவ் விடலாம் என்னடா வந்ததே இல்லை வெயிட்டா விட்ட லான்ச்சிங் சரியில்லை கைஸ் 3 2 1 அடி ஸ்லிப் எத்தி அடி சொல்லி அடி ஓ அடிக்கவே இல்லையே என்னடா அந்த ஃபினிக்ஸ் எஸ்கேப் ஆகுது ஓ பஸ்டிங்க செம்ம ஸோ வந்த சோருக்கே நம்ம ரிவை வந்து செத்து போயிடுச்சு அடுத்து எடுக்க போகிறது சரிதா அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இம்பீரியல் டிராகன் ஸோ பேரல் போடலாம் 3 2 1 லடி தேடி சொல்லி அடி ஓ செம்ம அடிங்க யாரா விழுகுறா ஸோ இம்பீரியல் டிராகன் வின் பண்ணிருச்சுங்க அடுத்த பேரில் போட்டுருவோம் ரெண்டு பாயிண்ட் எடுத்த வின்னு 3 2 1 லடி போடுறா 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 ஃபஸ்ட்டு ஃபினிஷ் கூடுறா போட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் அடி தர தட்டிருச்சு போட்டுங்க வேற மாதிரி ஸ்டேடியம் அவுட் பண்ணிடுறாங்க கைஸ் ஸோ பார்த்தா அவங்களுக்கே தெரியும் பேப்ளேட் வெளில இருக்குது பார்த்தீங்களா ஸ்டேடியம் அவுட் பண்ணிட்டான் ஸோ வின்னர் இஸ் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கேன் தலைவன் சேவியர் வால்ட்ரி அல்டிமேட் சேவியர் காம்போ அப்படின்னு வச்சிடலாம் பேரா முக்கியம் பவர் தான் முக்கியம் ஸோ ரெண்டு பேரோட ஸ்கோர் இப்போ ஈக்குவலாக 1 1 அப்படிங்கிற மாதிரி இருக்குது அடுத்த பேரில் போட்டுருவோம் 3 2 1 லாடி
போடு போடுறா போடுறா போடுறா. மொத மாதிரி அடிக்கலையே சார், நல்ல ஒரு ஃபோர்ஸான அடியே வரலங்க. வெட்டியாக ஸ்டெமினா வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போடு ஓ ஷிட். ஸோ இம்பீரியல் டிராகன் வின் பண்ணிருச்சுங்க. ஸோ அடுத்து நம்ம எடுக்க போகிறது வந்து சசுரா போட்டுருவோம். 3, 2, 1 லடிட் ஸ்க்ரிப் லடிட் ஸ்க்ரிப். ஓ சமாளி சொல்ல முடிஞ்சு. ஏன்னா ஸ்பின் சீல் பண்ணுறா, ஸ்பின் சீல் பண்ணுற மாதிரியே இருந்துச்சுங்க. ஸோ அடுத்தலாம் சுட்டுலாம். போட்டிருக்கிறது அவேக்கனான அல்டிமேட் வாழ்ந்துட்டு இருக்கு, அதனால இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கான். போட்டு அடித்து பறக்க விட்டான். ஸோ காய்ஸ் இதில் சேவியர் தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம எடுக்க போகிற பேப்ளேடு வந்து லெஃப்ட் சைடில் சுற்றுற பேப்ளேடு பார்ப்போம். 3, 2, 1 அடி ஸ்ட்ரிப் லேடி ஸ்ட்ரிப். ஓ ஸ்பின் ஸ்டீலா இல்லை வால்ட்ரீக்கோட அட்டாக் பவரா பார்த்துருவோம் காய்ஸ். என்னடா இது, ஒரு அடி அடிச்சு கொஞ்ச நேரத்தில் அதுவாக பெஸ்ட் ஆயிடுச்சு வேற மாதிரிங்க. பட் இருந்தாலும் ஒன்ஸ் மட்டும் ட்ரை பண்ணுவோமா. த்ரீ டூ ஒன் அடி நெத்தி அடி சொல்லி அடி. ஓ உண்மையிலே வேற மாதிரிடா. ஸோ அல்டிமேட் வால்ட்ரீக், இது அல்டிமேட் வால்ட்ரீக் இல்லை சேவியர் அல்டிமேட் அல்டிமேட் சேவியர் வால்ட்ரீக் இஸ் தி வின்னர். எப்படி பேர் வைக்கிறது நாங்கெல்லாம் கில்லிடா. ஸோ அடுத்து நம்ம எடுக்க போகிறது ஃபைனலாக இருக்கிறது கிரேட்டஸ்ட் ரஃபேல் தான், ரெண்டுமே டிபி பேப்ளேட். ஸோ போட்டு பார்த்துருவோம். ஆமாம் நம்ம ஹை மோட்லேயே போடல. ஓகே ஓகே இந்த பேட்டில் நம்ம ஹை மோட்லேயும் லோ மோட்லேயும் போடலாம். 3, 2, 1 சத்தி அடி சொல்லி அடி. ஓ செம்மாடி விழுந்துச்சுங்க. பஸ்டுடாடே பேலன்ஸ் இருக்கனால கரெக்டாக கிரேட்டஸ்ட் ரஃபேல் அடித்து பஸ்ட் பண்ண முடியுது அவனால், உண்மையிலே ஆசம். ஸோ இப்போ நம்ம ஹை மோடில் மாற்றி பேட்டில் போட்டு பார்ப்போம், ஒர்த்தாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். பார்த்துவோமா ஹை மோடுக்கு. ஸோ ஹை மோடுக்கு மாற்றியாச்சு கைஸ், இப்போ போடலாம். த்ரீ டூ ஒன் நெத்தி அடி சொல்லி அடி லடி ஸ்ட்ரிப். Let's see who is going to win. ஓ உண்மையிலே வேற லெவலுங்க. ஸோ இந்த காம்போ அல்டிமேட் வால்ட்ரீக்கை விட, ஏன் சேவியர் வால்ட்ரீக்கை விட, இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருக்க சேவியர் அல்டிமேட் அல்டிமேட் சேவியர் வால்ட்ரீக் காம்போ உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த காம்போ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வித்தியாசமான காம்போ எப்பயுமே டிபி பேபிள்ஸை மட்டும் சொல்லாமல் நம்மகிட்ட பல வகையான பஸ்ட் பேபிள்ஸ் இருக்குது. அந்த பஸ்ட் பேபிள்ஸில் ஃபஸ்ட் ஜென்லாம் யாருமே சொல்கிறது இல்லைப்பா. ஸோ அந்த மாதிரி ஏதாவது காம்போ பேப்ளெட் இருந்துச்சுன்னா சொல்லியிருங்க, நெக்ஸ்ட் வீக்கு நம்ம கிரியேட் பண்ணுவோம் அந்த காம்போ பேப்ளெட் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு கமெண்ட்டில் இருக்க காம்போ பேப்ளேட்டாக. ஸோ காய்ஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு நம்ம புது பேப்ளெட் பேட்டில் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ see you on the next video. This is crafted by Dabba Manda. Tata guys.